இப்போ எதனாலெல்லாம் இந்த மாதிரி குழந்தைங்க பல்ல கடிக்கிறாங்க தூக்கத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன் குழந்தைங்க வந்து அந்த வாய் திறந்துட்டு தூங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதை கரெக்ட் பண்ணும்போது இந்த பல்லு கடிக்கிறது வந்து சரியாயிடலாம். இல்லைனா கத்துறது அந்த மாதிரி பயந்து ஏதாவது ஒன்று பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த மருந்தை எப்படி செலக்ட் பண்ணலான்னா, குழந்தைங்களோட ஸ்கூலில் மற்றவங்க திட்டுறாங்க, இல்லைனா எக்ஸாமை நினச்சி ஒரு பயம், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது ஒரு சண்டை அப்படின்னாலுமே அவங்க தூக்கத்தில் வந்து இந்த மாதிரி பற்களை கடிக்க ஆரம்பிக்கலாம். பிறந்த குழந்தையா இருந்ததுன்னா அந்த 5லிருந்து 6 மாதங்கள்ல அவங்களுக்கு பல்லு முளைக்கிற சமயத்தில் ஒரு இரிட்டேஷன்னால அவங்க வந்து பல்ல கடிக்க ஆரம்பிக்கலாம். சாக்லேட்ஸு, காஃபி அதிகமாக எடுத்துக்கிறது கூட வந்து இதுக்கு ஒரு ரீசனாக இருக்கலாம். இந்த மன அழுத்தம் அப்படிங்கும்போது தூங்க போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம டிவி, ஃபோனு இதெல்லாம் பார்க்காம அவாய்ட் பண்ணிவிட்டு ஆத்திச்சூடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஹோமியோபதி மருத்துவர் வித்யா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா bruxism, அதாவது குழந்தைங்க தூக்கத்தில் பல்ல கடிக்கிற கண்டிஷன்ஸ்க்கு பேர் தான் வந்து bruxism. இப்போ தூக்கத்தில் குழந்தைங்க பல்ல கடிக்கிறத நம்ம பல்ல வெறுவுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ எதனாலெல்லாம் இந்த மாதிரி குழந்தைங்க பல்ல கடிக்கிறாங்க தூக்கத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெயினாக குழந்தைங்களுக்கான ஒரு மனப்பதட்டம், ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு கூட ஸ்ட்ரெஸ்ஸாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எதை நினச்சி அவங்க உள்வாங்கிக்கிறாங்க. இப்போ நிறையா ஃபோனில் பார்க்குறாங்க, இல்லை வந்து ஒரு பேய் கதைகள் மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி இருந்தால் அந்த பயமோ இல்லை அது ஏதாவது இருந்தது அப்படின்னா தூக்கத்தில் அதை பற்றின சிந்தனைகள் அதிகமாகும் போது அவங்க பல்ல வெறுவறதுக்கான ஒரு காரணமாக இருக்கலாம். வேறு வந்து ஸ்கூலில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஸ்கூலில் மற்றவங்க திட்டுறாங்க, இல்லைனா எக்ஸாமை நினச்சி ஒரு பயம், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது ஒரு சண்டை அப்படின்னாலுமே அவங்க தூக்கத்தில் வந்து இந்த மாதிரி பற்களை கடிக்க ஆரம்பிக்கலாம். இன்னொரு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பிறந்த குழந்தையா இருந்ததுன்னா அந்த 5லிருந்து 6 மாதங்கள்ல அவங்களுக்கு பல்லு முளைக்கிற சமயத்தில் ஒரு இரிட்டேஷன்னால அவங்க வந்து பல்ல கடிக்க ஆரம்பிக்கலாம். இதே வந்து பல்லு விழுந்துட்டு மறுபடியும் முளைக்க போடுற சமயத்தில் ஒரு 6 to 7 இயர்ஸில் புதுசாக பல்லு அப்பியர் ஆகும்போதும் அவங்களுக்கு வந்து அந்த பல்ல கடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சாக்லேட்ஸு, காஃபி அதிகமாக எடுத்துக்கிறது கூட வந்து இதுக்கு ஒரு ரீசனாக இருக்கலாம். அடுத்த ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வயிற்றில் பூச்சி, இந்த கீரி பூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, குடற்புழுக்கள் இருந்ததுனாலும் தூக்கத்தில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ குடற்புழுக்களோட ஆக்டிவிட்டி வந்து நைட் டைமில் தான் ஜாஸ்தியாக இருக்கும். தூக்கத்தில் என்ன ஆகும்னா, இந்த குடல் புழுக்கள் வந்து குடல்லேருந்து வெளியே வந்து ஆசன வாயில் வந்து இந்த முட்டைகளை இட ஆரம்பிக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு இரிட்டேஷனை க்ரியேட் பண்ணும்போது அந்த வழியில் கூட அவங்க வந்து பல்லு கடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது இல்லாமல் பிரெயினில் ஏதாவது ஒரு இரிட்டேஷன் இருந்தாலும் அவங்க வந்து தூக்கத்தில் வந்து பல்லு கடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, குழந்தைங்க வந்து தூக்கத்தில் பல்லு கடிக்கும்போது அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த காலையில் எந்திரிக்கும் போது இந்த தாடையிலெல்லாம் வலிக்குது, கன்னத்துலலாம் வலி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப அதிகமாக பல்ல வெறுவுறதுனால பல்லோட ஷேப்பே வந்து மாறிடும். அடுத்த நாள் நம்ம கொஞ்சம் கடினமான பொருட்களை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை மெல்லும் போதே வந்து ஒரு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து தூக்கத்தில் வந்து கொரட்டை விடுறாங்க, இல்லை மூக்கடைப்பு அந்த மாதிரி இருந்தது, வாயை திறந்துட்டு தூங்குறாங்க அப்படின்னாலுமே வந்து என்ன ஆகும்னா அந்த பல்ல கடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ மூக்கடைப்பு தானா, இல்லை வந்து ஒரு அடினாய்ட்ஸ் பிரச்சனை மாதிரி இருக்குது அப்படின்னா ஏன் குழந்தைங்க வந்து அந்த வாயை திறந்துட்டு தூங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை கரெக்ட் பண்ணும்போது இந்த பல்லு கடிக்கிறது வந்து சரியாயிடலாம். இன்னொன்று வந்து இந்த மன அழுத்தம் அப்படிங்கும்போது தூங்க போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம டிவி, ஃபோனு இதெல்லாம் பார்க்காம அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக சாப்பாடு கொடுத்துட்டு நம்மளோட இன்ட்ராக்ட் பண்ண வச்சுட்டு ஏதாவது ஒரு கதை மாதிரி சொல்லிவிட்டு, இல்லைனா அந்த நாள் என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவங்க எதையாவது ஃபீல் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை கிளாரிஃபை பண்ணலாம். இல்லைனா குழந்தைங்களுக்கு ரெகுலராக நம்ம ஏதாவது ஒரு ஸ்டோரி சொல்லி அவங்கள நம்ம ரொம்ப கிட்ட படுக்க வச்சு அரவணைச்சு படுக்கும்போது அவங்க ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணும்போது இந்த மாதிரி பல்லு கடிக்கிறத அவங்க நிறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைனா என்ன பண்ணலான்னா, சுடு தண்ணியில் லைட்டாக தொட்டு இந்த கண்ணை பகுதியில், தாடை பகுதியிலலாம் ஒரு மசாஜ் மாதிரி கொடுக்கும்போது அது அவங்களுக்கு ஒரு சூத்திங் எஃபெக்டை கொடுத்து அவங்களுக்கு ஈஸியாக தூங்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். டிவார்ம்ஸ் தான் காரணம், பூச்சி தான் தொந்தரவு அப்படின்னு சொல்லியிருந்தால் நம்ம பூச்சி தொந்தரவு சரி பண்ணும்போது இந்த தூக்கத்தில் பல்லு கடிக்கிறது வந்து குறைஞ்சிரும். இப்போ இதில் ஹோமியோபதியில் என்ன மாதிரியான பண்ணலாம் அப்படின்னா, பூச்சி தொந்தரவாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரியான பூச்சி மருந்து கொடுக்கும்போது இது சரியாயிடலாம். இதே மன பயம், குழந்தைங்க வந்து தூக்கத்தில் வந்து எந்திரிச்சு உட்காந்துட்டு அழுகிறது, இல்லைனா கத்துறது, அந்த மாதிரி பயந்து ஏதாவது ஒன்று பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த மருந்தை எப்படி செலக்ட் பண்ணலான்னா, குழந்தைங்களோட நேச்சரை வச்சும் ப்ளஸ் அவங்க எந்த பொசிஷனில் படுத்துக்கிறாங்க, ஒரு சைடாவா, குப்புறவாவா, இல்லை மல்லாக்க படுத்துக்கிறாங்களா,
தூக்கத்தில் ஏதாவது பேசுகிறாங்களா, இல்லை சலவா மாதிரி ஊற்றுறாங்களா, இல்லை பெட்டில் வந்து பெட் பண்ணிடுறாங்களா, சிறுநீர் கழிக்கிறாங்களா. இப்போ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ரொம்ப பயம் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இப்போ என்ன காரணத்தினால இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான மருந்துகளை நம்ம கொடுக்கலாம். ஸோ ஜென்ரலாக ஒரு பிரெயின் இரிட்டேஷன் இருந்தாலும் பல்லு கடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இரிட்டேஷனுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏதாவது ஒரு தலையில் அடிபட்ட ஹிஸ்ட்ரி இருக்குதா, இல்லை வந்துட்டு ஃபிட்ஸு மாதிரி ஏதாவது வருதா. ஃபிட்ஸ் வர்றதுக்கு ஒரு அறிகுறிக்கு முன்னாடியே சில பேர் பல்லு கடிப்பாங்க. ஸோ என்ன கூட அசோசியேட்டடான சிம்டம்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதோட கம்பைன் பண்ணி கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். இது காலப்போக்கிலேயே சரியாயிரும். ரொம்ப சிவியராக இருந்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவை. என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.